வணக்கம் நேயர்களே, நாம இப்பொழுது ஒரு ஃப்ரிட்ஜ் தாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நவுத்துற பார்த்தீங்களா, இந்த ஃப்ரிட்ஜ் தான் வேலை செய்ய போகிறோம். என்ன காரணம்னா, இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஓடுதுங்க, ஆனால் கூலிங் ஆக மாட்டேங்குது. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, கேஸ் வந்து பிளாக் ஆயிடுச்சுங்க. இப்போ இதோட இந்த ஃப்ரிட்ஜ் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் ஃப்ரிட்ஜ் தாங்க, சிங்கிள் டோரு. இந்த ஃப்ரிட்ஜானது முதல்ல நம்ம செக் பண்ணிக்கணுங்க. அதுக்கு தான் முதல்ல சுவிட்ச் பாக்ஸ் ரெடி பண்ணேன். அது இப்போ சுவிட்ச் போட்டு மல்டிமீட்டரால் நமக்கு ஆம்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அந்த கம்ப்ரஸர் மேலே இருக்கிற வாட்டர் டப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது வாட்டர் கப்பு, அது தண்ணி வந்து உள்ள கூலிங் ஆகிற ஐஸ் கட்டி உருகிற தண்ணியெல்லாம் இதில் தான் வரும். அதை கழட்டி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடியே கேஸ் டைம் ஏற்றிருக்காங்க. அது ஏற்றியும் பார்த்தீங்கன்னா கேஸ் பிளாக் ஆகிருக்கு. அது ப்ராப்பராக செய்யாதனால ரீசன்னால தான் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து நமக்கு டிஸ்சார்ஜ், அதாவது கண்டென்சர் பக்கத்தில் இருக்கிற டியூப்பை வந்து கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதோட பம்பிங் எப்படி இருக்குது, அப்பொழுது எவ்வளவு ஆம்ஸ் எடுக்குது அப்படிங்கிறதான் நாம் இப்பொழுது நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது டிஸ்சார்ஜ் லைன் கட் பண்ணிவிட்டு மல்டிமீட்டர் வச்சு ஆம்ஸ் எவ்வளோன்னு செக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செக் பண்ணதுக்கப்புறம் அந்தாண்ட பார்த்தீங்கன்னா சக்ஷன், அதாவது கம்ப்ரஸருக்குள்ளே இழுக்கிற அந்த பைப் லைனையும் இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ரஸரை ஒரு ரிலே OLB புதுசு அல்லது பழசை போட்டு கூட நம்ம மல்டிமீட்டரால் செக் பண்ணுறோம். இப்போவும் செக் பண்ணியாச்சு. செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மல்டிமீட்டரால் செக் பண்ணியாச்சு. அதன் பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரை வந்து கழட்டுறதுக்கு 4 பெட்டில் 4 ஸ்க்ரூ போட்டிருக்குங்க. ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா 1 10 11 வரும், இல்லைன்னா 12 13 வரும். அந்த ஸ்பேனரால் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாங்க. ரிமூவ் பண்ணியாச்சு. அந்த 4 ஸ்க்ரூ கழட்டுனதையும் இப்பொழுது நாம் வந்து அது பழைய கழட்டின இடத்துலையே போட்டோம்னா நமக்கு மிஸ் ஆகாது. அதனால வந்து பழைய இடத்துலையே அந்த 4 போல்ட்லேயே போட்டுடலாம். லப்பர் இருக்குதோ இதுலேயே இருந்ததுன்னா தான் நமக்கு வந்து நல்லா இருக்கும். ஓடும்போது பார்த்தீங்கன்னா சவுண்டு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் கண்டென்சர் வந்து கட் பண்ணதில் டேப் அடிச்சுக்கிறோம், சக்ஷனையும் டேப் அடிச்சுக்கிறோம். இப்போ கம்ப்ரஸர்லேயும் அந்த பைப்பெல்லாம் காப்பர் பைப் எல்லாமே டேப் அடிச்சுக்கிட்டால் நமக்கு வந்து டஸ்ட்டு உள்ளே போகாது, தண்ணி உள்ளே போகாது. ஏதாவது வேலை செய்யும்போது ஒரு சேஃபாக இருக்கும். அதுக்கோசரம் நாம் வந்து ஒயருக்கு அடிக்கிற டேப்பை வந்து நம்ம வந்து சுற்றிக்கிறோம். இப்போ வந்து கம்ப்ரஸர் வந்து இப்போ 2 சக்ஷன் டிஸ்சார்ஜ், அதாவது ரெண்டையும் இன்னொரு டைம் வந்து செக் பண்ணிக்கிட்டு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கா, அப்படி கரெக்டாக ஆம்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கிட்டோம். செக் பண்ணதுக்கு கம்ப்ரஸர் வந்து நல்லா இருக்குது. இதில் வந்து என்ன ரீசனால் இப்போ ஓடலின்னு சொல்லியிருந்தோம். ஆயில் வந்து இந்த கேஸ் வந்து பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா ஆயில் வந்து ஃபில்டர் சோக் ஆகிருக்கும். இப்போ இதில் வந்து ஃபில்டரை மாற்றி இதில் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ரஸரோட ஆயில் சேஞ்ச் பண்ணணுங்க. ஆயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்குங்காட்டி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேனுவலாக நம்ம வந்து கம்ப்ரஸர் வந்து மல்டிமீட்டரால் செக் பண்ணும்போதும் நல்லா இருக்குது. இப்போ வந்து கம்ப்ரஸரோட ஆயில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னோம். ஓகேங்களா? இப்போ வந்து ரிலே OLB எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இந்த கம்ப்ரஸர் வந்து ஒரு தனியான ஒரு இடத்துக்கு கொண்டு போகணுங்க. இங்கே வீட்டில் செஞ்சால் இங்கே ஆயில் எல்லாம் இதாகும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கம்ப்ரஸர் வந்து நம்ம வந்து லைட்டாக கவுந்து போது பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து கீழே ஊற்றிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜை நிறுத்தி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து கம்ப்ரஸரை வந்து தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ பாருங்கள் திறந்த வெளியில் நம்ம வந்து எடுத்து வந்தாச்சு. நம்ம வந்து சுவிட்ச் பாக்ஸும் நான் ரெடியாக வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் வந்து ஆயில் வந்து ஊற்றிட்டேங்க. அதாவது பழைய ஆயில் வந்து நம்ம வந்து முதல்ல எடுத்துடணுங்க. பழைய ஆயில் எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் முதல்ல எடுத்துட்டேன். அதை வந்து உங்களால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து கம்ப்ரஸருக்குன்னே தனியாக ஆயில் இருக்குது. இது வந்து ஏசி ஃப்ரிட்ஜு ஸ்பேர் பார்ட்ஸ் அந்த கடையில் கிடைக்குங்க இந்த ஆயில். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயில் வந்து ஏற்றியாச்சுங்க. ஆயில் ஏற்றி ஓவர்ஃப்ளே ஆகுது. இப்போ இதுக்கு ஒவ்வொரு கம்ப்ரஸர் வந்து ஓவர்ஃப்ளே ஆகும், ஆனால் கரெக்டாக கொடுத்தோம்னா கரெக்டாக ஆகும். இதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுன்னு இருக்குங்க. அது இத்தனை லிட்டர் கம்ப்ரஸருக்கு இவ்வளவு ml ஊற்றணும் அப்படிங்கிற ஒரு லெவல் இருக்குது. இது வந்து சக்ஷன் லைனில் வச்சு நம்ம கரெக்டாக பைப்பு பிடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து ஆயிலை வந்து கரெக்டாக எடுத்துக்குங்க. கேர்ஃபுல்லாக செய்யணுங்க. ஏன்னா பவர்ஃபுல்லாக எல்லாம் ஆனில் இருக்குது. ஏன்னா ஒரு விளையாட்டு போல் இருக்காது. ஓகே, ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. நம்ம வந்து இப்போ கரெக்டான லெவலில் வந்து ஆயில் ஏற்றிக்கிறோங்க. இப்போ ஆயில் வந்து வெளியே போகக்கூடாது அப்படின்னுக்கோசரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இது பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து ஆயில் எல்லாமே ஏற்றியாச்சுங்க. இப்போ பாருங்கள், கடைசி லெவலில் நம்ம ml வச்சு கடைசியாக நம்ம வந்து ஏற்றியாச்சுங்க. இப்போ வந்து ஆயில் சார்ஜ் பண்ணுற வேலை ஒர்க்கு முடிஞ்சது. இதை ஆயில் பண்ணதை வச்சு நம்ம வந்து கழட்டிக்கிட்டு நம்ம கொண்டு போய் இப்போ இந்த கம்ப்ரஸர் கழட்டணும் இல்லைங்க பெட்டுக்கு, இங்கே ஃப்ரிட்ஜுக்கிட்ட வந்தாச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல இந்த பெட்டெல்லாம் 4 நெட்டு போட்டோம் இல்லைங்க, அதை கழட்டிட்டு அதை இடத்துல வந்து நம்ம க்ளீன் பண்ணணுங்க.
பார்த்தீங்கன்னா அந்த டப்பு வாட்டர் டப்பும் போட்டு வச்சுருந்தோம், ஏன்னா மிஸ் ஆயிரும், ஸ்க்ரூ மிஸ் ஆயிரும், அதுக்கோசரம் போட்டு வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்டென்சரை துடைச்சிட்டு கீழே எல்லாமே க்ளீன் பண்ணுறேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு துணியால் துடைச்சோம்னா இன்னும் செமையாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாலேயே நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து வாட்டர் டப்பு கழுவிட்டு வந்துடணும், அதுக்கோசரம் வெளியே போயிருக்கேன். இப்போ வந்து கழுவிட்டு வாட்டர் டப்பை கொண்டு வந்து பழசு போட்டோம்னா நமக்கு வந்து நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் டப்பை வெளியே கழுவி வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து கரெக்டாக உட்கார வைக்கணும். கம்ப்ரஸர் அதுக்கு போடுறதுக்கு முன்னாடி கரெக்டாக இப்போ வந்து தொடச்சி எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக வச்சாச்சுங்க. இப்போ வந்து கம்ப்ரஸருக்கும் ஆயில் சார்ஜ் பண்ணியாச்சு கரெக்டான லெவலில். இப்போ வந்து கம்ப்ரஸரை தொடச்சாச்சு, கரெக்டாக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து போடணுங்க. அந்த உட்கார்றதுக்கு, அதாவது பெட்டு கம்ப்ரஸர் 4 உட்கார்றதுக்கும் அந்த கம்ப்ரஸர் வந்து பார்த்திங்கன்னா 4 லப்பர் இருக்குங்க. அதாவது கம்ப்ரஸர் ஓடும் பொழுது வைப்ரேஷன் சவுண்டு அந்த உரையிறது அதுக்கு வரக்கூடாதுன்னு தான் அந்த லப்பர் வச்சு நம்ம வந்து போடுறோமுங்க. இல்லைன்னா இரும்பில் படும்போது படப்பட்டன்னு சவுண்டு அதிகமாக வரும். அதுக்கு வந்து ஓடும் பொழுது வீடு ஃபுல்லாக நமக்கு சவுண்டு வரும். நைட்டில் தூங்கும்போது டிஸ்டர்பன்ஸ், அதுக்கு தான் பெட்டில் வந்து லப்பர் மேக்ஸிமம் வச்சு நம்ம வந்து போடுறதுங்க. இப்போ வச்சு அந்த 4 ஸ்க்ரூவும் டைட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலே ஓஎல்பி நம்ம அங்கேருந்து கொண்டு வந்துட்டோம் இல்லைங்க, அதுக்கப்புறம் ஓடுதா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கிறது நம்ம நல்லது. ஒன் பை ஒன்னாக நம்ம செக் பண்ணிக்கணுங்க. இந்த வேலை செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது, ரொம்பவே கஷ்டம். ஆனால் இன்ட்ரெஸ்ட் இருந்து செஞ்சால் அது செமையாக ஈஸியாக இருக்குங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கம்ப்ரஸர் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ரஸரோட டிஸ்சார்ஜ் லைனும் கண்டென்சர் லைனும் நம்ம வந்து இப்போ வந்து கரெக்டாக இது பண்ணுறதுக்கோசரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பைப்பு இது பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதான் டிஸ்சார்ஜ் அந்த பைப்பு இதுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபிட்டிங் பண்ணுறதுக்கோசரம் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது வெல்டிங் அடிக்க அதுக்கான ஃப்ளாரிங் டூல்ஸை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே போல் நமக்கு வந்து அந்தாண்ட வந்து சக்ஷன் லைன் இழுக்கிறதுக்கான அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து கம்ப்ரஸருக்கு ஆயில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து சார்ஜ் பண்ணியாச்சு. சார்ஜ் பண்ணியும் கரெக்டாக செக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்டென்சர், அதாவது கண்டென்சர் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டென்சர் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெல்டிங் அடிச்சுக்கணும். இப்போ வந்து அதாவது இப்போ ரெண்டுமே நமக்கு வந்து இந்த கம்ப்ரஸர் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சார்ஜிங் லைனு ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா டிஸ்சார்ஜ் மற்றும் சக்ஷன் லைனு ரெண்டுமே அட்டன் டைமில் வந்துடுறதுனால நமக்கு வந்து இப்போது இந்த டிஸ்சார்ஜ் லைனில் வந்து கண்டென்சர் கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து வெல்ட் அடிச்சிடும். ஆனால் அந்தாண்ட சக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பைப்பு இப்போவே கரெக்டாக வெல்ட் அடிக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து இதில் கரெக்டாக நமக்கு வந்து மேட்ச் ஆகும். இல்லைன்னா அதனால் இப்போ ரெண்டு பக்கமே அந்தாண்ட என்ஆர் வால்வு சார்ஜிங் லைனையும் நம்ம வந்து இப்போ கரெக்டாக வச்சு செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணிக்கிட்டு நம்ம எல்லாமே வந்து அட்டன் டைமில் வந்து கம்ப்ரஸர் வந்து கரெக்டாக ஹீட் பண்ணி இது பண்ணணுங்க அன்பு சகோதரர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஹலோ நண்பர்களே, இப்போ பாருங்கள் ஃப்ளாரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது கம்ப்ரஸரோட டிஸ்சார்ஜும் கண்டென்சரும் பார்த்தீங்கன்னா பைப்பில் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இது பண்ணுற மாரி, அதேமாரி சக்ஷனும் அந்த கேப்லரி அதை ஃப்ரீசர்லேருந்து வர காப்பர் பைப்பு கரெக்டாக உட்கார மாதிரியும் இடையில வந்து செவுத்தில் சைடில் ஏதாவது மோதாத மாரி பைப்பை வந்து பெண்ட் பண்ணி அது வந்து கரெக்டாக அழகாக வந்து கரெக்டாக பண்ணுறதும் வெல்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பைப்பு வச்சு பார்த்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து கரெக்டாக வந்து உட்காந்து வெல்ட் அடிச்சிட்டோம்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிக்கும். இப்போ வந்து அதுக்கு முன்னாடியும் ஒரு டைம் கம்ப்ரஸரை நம்ம செக் பண்ணிக்கணும், கரெக்டான ஆர்ம்ஸ் எடுக்கா இல்லையா என்னன்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு டைமும் எல்லா வேலையும் செஞ்சதுக்கப்புறமும் ஒவ்வொன்றும் ரன் ஆகாத போயிடும். இவ்வளவு வேலை செஞ்சும் ஒரு இது இல்லாமல் போயிடும். அதனால தான் இப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெல்டிங் அடிக்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு முன்னாடி கம்ப்ரஸர் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு தகுந்தது போல் நம்ம வந்து சைடில் துணியை வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கணுங்க. துணியை வச்சுக்கிட்டு கரெக்டாக வெல்ட் அடிக்கணும். அதாவது கம்ப்ரஸர் துணியை லைட்டாக இந்தாண்ட ஈர பண்ணிக்கிட்டு இப்போ வந்து என்ஆர் வால்வு சார்ஜிங் வால்வு அதை வந்து வெல்டிங் அடித்து ரெடி பண்ணிக்கிறோம். ஏன்னா முன்னே வந்து வால்வு இருந்தது, பட் இருந்தாலும் அது வந்து கம்ப்ளைண்ட்னால நம்ம வந்து எல்லாமே புதுசாகவே மாற்றுறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக கம்ப்ரஸர் இருக்கிற மாரியேங்க கம்ப்ரஸர் ஆயில் சார்ஜ் பண்ணோம், அதுக்கப்புறம் என்ஆர் வால்வ் பண்ணுறோம், என்ஆர் வால்வு சார்ஜிங் லைனும் புதுசாக வைக்கிறோம். அதேமாரி இப்போது கண்டென்சரை டிஸ்சார்ஜும் கண்டென்சர் பைப் லைனையும் வெல்ட் அடிச்சுட்டு அதுக்கு வந்து ப்ளக்ஸ் வச்சு தான் வெல்ட் அடிக்க முடியும். ஏன்னா கண்டென்சர் இரும்பு காப்பர் ரெண்டு மிக்ஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளெக்ஸ் வச்சு தான் நம்ம வந்து பண்ண முடியும். ஆல்ரெடி பைப்பு கரெக்டாக அளவு வச்சு நம்ம வந்து இது பண்ணிட்டோம். இப்போ வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக பண்ண போகிறோம். இப்போ இது வெல்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ பார்த்திங்கன்னா சக்ஷன், அதாவது பைப்போட சக்ஷன் லைன் வந்து ஃபுல்லாக ஒன் பையாக எல்லாமே செக் பண்ணணுங்க. செக் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்ப்ரஸரோட டிஸ்சார்ஜ் லைனும் அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் லைனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கண்டென்சர் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் ரெடி பண்ணிவிட்டு ஃபில்டர் செக் பண்ணிவிட்டு ஃபில்டரும் கேப்லரி ஃப்ரீசரோட கேப்லரிக்கு வெல்டிங் அடித்து அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே சக்ஷன் லைனில் வர அந்த காப்பர் பைப்பு செக் பண்ணியாச்சு. செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ராப்பரான ஏர் வந்து வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்பொழுது கரெக்டான ஏர் வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான வேக்கம் போடணுங்க. வேக்கம் போட்டதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கேஸ் ஏற்ற முடியுங்க. கேஸ் ஏற்றிட்டு ப்ராப்பராக நம்ம வந்து செஞ்சோம்னா கரெக்டாக நமக்கு வந்து மீட்டர்லேயே தெரியும் கரெக்டாக அந்த வேக்கம் வந்து குறையுதா இல்லை என்ன ஏதாவது வெல்டிங்கில் ஏதாவது லீக் இருக்கா இல்லையா என்ன ப்ராப்பராக வந்து நமக்கு தெரிஞ்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக்கம் வந்து ½ அன் ஹவர் நல்லா போட்டாச்சு. கேஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவு, அதாவது கரெக்டான அது ரெகுலராக செய்கிறவங்களுக்கு அது கரெக்டாக தெரியும் எத்தனை எவ்வளோ செய்யணும்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக்கம் போட்டாச்சு, கேஸு ஏற்றியாச்சு. இப்போ வந்து ப்ராப்பராக வந்து ரன் ஆகிட்டுருக்கு ஃப்ரிட்ஜு வந்து. இப்போ வந்து கண்டென்சர் தொட்டு பார்க்கும்போதே தெரியும் நமக்கு வந்து கரெக்டாக அது வந்து ஹீட் ஆகுதா அல்லது என்ன உள்ள கூலிங் ஆகுதா அப்படின்னு எல்லாமே நல்லா தெரியுங்க. இப்போ வந்து நம்ம செஞ்சது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து